பண்ணி ஹரே கிருஷ்ணா. வணக்கம் டிவோட்டீஸ். இன்னைக்கு நம்ம சாப்டர் 9 பார்க்க போறோம். நேற்றுக்கு பாதி பார்த்தோம். இன்னைக்கு ரிமைனிங் சாப்டர்ஸ் நம்ம பார்ப்போம். ராஜவித்யா ராஜகுக்ய யோகம், மிகவும் ரகசியமான அறிவு. டிவோஷனல் சர்வீஸ் பத்தி நிறைய விஷயங்கள் இதுல நம்ம தெரிஞ்சுப்போம். டிவோஷனல் சர்வீஸ் எப்படி பண்ணணும், மகாத்மாக்கள்லாம் எப்படி இருப்பாங்க, அவங்களோட நேச்சர் என்ன, அதெல்லாம் நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம். அது டிவோஷனல் சர்வீஸ் பண்ணல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரேயர் சொல்லிடலாங்களா? ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா தத்பரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी आश्यादिदेशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. राधे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரணம். அப்புறம் நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டேட்டிஸ்க்கு நம்மளோட வணக்கங்களையும் பிரேயர்ஸும் சொல்லிக்கலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்ம 8th சாப்டரோடது பார்த்தோம் முன்னாடியே. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து பகவான மனசுல நிலைநிறுத்தி நம்ம வந்து நம்மளோட காரியங்களை செய்யணும். அப்போ அந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படின்றத 8th சாப்டர்ல பார்த்தோம். அட் த டைம் ஆஃப் டெத் பகவானை நம்ம நினைப்போம், அப்போ நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்ற விஷயங்கள்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் மெட்டீரியல் வேர்ல்டு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கான டிஃபரன்ஸ் என்ன, ஆன்மீக உலகத்தோட உயர்வுகள் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். யோக மிஸ்ரா பக்தி அப்படின்றத பார்த்தோம். யோக மிஸ்ரா அப்படின்னா யோகத்தினால சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி மனசை பகவான் மேல நிலைநிறுத்தி நம்ம பகவானோட நாமத்தை உச்சரிக்கும் போது பகவான நம்ம அடையிறோம் அப்படின்ற விஷயம் அதுல நம்ம பார்த்தோம். நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம 8th சாப்டர்ல பார்த்தோம். இப்போ நம்ம 9th சாப்டர் நேற்றுக்கு ஆஃப் சாப்டர்ஸ் பார்த்திருக்கோம். இது வந்து ராஜ வித்யா ராஜகுக்ய யோகம், அதாவது இருக்கலே சுப்ரீம் நாலேஜ். நம்ம வந்து நிறைய ஒரு ஹயர்கி ஒரு பிரமிட் வச்சோம் அப்படின்னா நாலேஜ்ல பேசிக் வந்து சோசியல் நாலேஜ் வந்து நம்மள தெரிஞ்சுப்போம். சோசியல் நாலேஜ் அதான் இருக்கலே எல்லாரும் இன்ட்ரெஸ்டா கேட்கறது, நியூஸ் எல்லாம் கேட்கறோம் இல்லைங்களா, இந்த நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படின்ற விஷயம். அதுக்கு அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு அடுத்து கொஞ்சம் முக்கியமான விஷயம் நாலேஜ் நம்ம கெயின் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து இது ஆயுர்வேதிக் நாலேஜ். ஆயுர்வேதிக், ஏன்னா நம்ம எல்லாருமே லிவிங் என்டிட்டிஸ், நம்ம எல்லாருக்குமே உடம்புக்கு ஏதோ ஒரு உபாதைகள் வரும் இல்லைங்களா. அப்ப அதுக்காக நம்ம கண்டிப்பா அந்த உபாதைகளுக்கு என்னென்ன மருந்து வேணும், என்ன வேணும் அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்க அது கொஞ்சம் முக்கியமான விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆஸ்ட்ராலஜிக்கல் நாலேஜ்னு சொல்லுவாங்க. ஆஸ்ட்ராலஜிக்கல் நாலேஜ் நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம். ஏன்னா என்னென்ன நாள், என்னென்ன கிழமைகள், என்னென்ன திதி, ஏகாதசி எப்போ வருது, ஜென்மாஷ்டமி எப்போ வருது, அதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், கரெக்டா நம்ம
வாழ்நாள கணக்கிட முடியும். அதுக்கு அடுத்த நாலேஜா நம்ம ஆஸ்ட்ராலஜிக்கல் நாலேஜ் நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அறிவியல் நாலேஜ், அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உலகம் எப்படி இயங்கிட்டு இருக்கு, எதனால இயங்கிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம். அதுக்கு மேல ஒரு சுப்ரீம் நாலேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் பகவத்கீதை, ஸ்பிரிச்சுவல் நாலேஜ். இதுதான் கிங் ஆஃப் நாலேஜ் அப்படின்னு சொல்லுவோம். எல்லா ஒரு ஹியூமனும் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய, வாழ்நாள்ல தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நாலேஜ் ஹையர்கில். அதுதான் டாப் மோஸ்ட்ல. இதை தெரிஞ்சுக்கல அப்படின்னா நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி வாழணும் அப்படின்றது தெரியாம போயிடும். இப்ப நம்ம ஒரு பொருள் வாங்குறோம், ஒரு போன் வாங்குறோம், இல்ல ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறோம், ஃப்ரிட்ஜ் வாங்குறோம். அந்த பொருள் வாங்கி நம்ம வீட்டுல வச்சு செய்யும் போது அது கரெக்டா வேலை செய்யலன்னு நம்ம உடனே என்ன பண்ணுவோம், நம்ம மறுபடியும் வாங்கின இடத்துல கொண்டு போய் இது எனக்கு உபயோகப்படலை, இதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். அப்ப நம்ம மனித பிறவியை எடுத்திருக்கோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த மனித பிறவியை நம்ம எப்படி வாழணுமோ அப்படி வாழ்ந்தாதான் அது கரெக்ட். அதை விட்டுட்டு நம்ம அது மாதிரி வாழலை அப்படின்னா நம்ம பொருளே நம்ம எதிர்பார்க்கிறோம் இந்த மாதிரி அது நம்மளுக்கு உபயோகப்படணும். நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம அதை எதுக்காக நம்ம வாங்கினோமோ அந்த அளவுக்கு அது உபயோகப்பட்டாதான் அது சிறந்த முறையில இருக்குன்றதை நம்ம சொல்றோம். அதே மாதிரி இந்த மனித வாழ்க்கையும் நம்ம ஏதோ அனிமல்ஸ் மாதிரி பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் அப்படின்னு இல்லாம நம்ம எப்படி இருக்கணும். பேர்ட்ஸ் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா எதுவும் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் எல்லாம் கெயின் பண்ணாது. ஆனா மனிதர் மட்டும்தான் என்ன பண்ணணும், இந்த வாழ்க்கை நம்ம எதுக்காக எடுத்தோம், இந்த பிறவி எதுக்காக எடுத்தோமோ அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதன் படிக்கு வாழ்க்கையை வாழ்ந்து பயனை அடையணும். சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அதுதான் முழுமையான பயன். லிபரேட் ஆகணும், இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்து லிபரேட் ஆகணும். இதுதான் உண்மையான பயன். அதை இப்ப நம்ம பொருள்கள்லாம் செய்யும் போது நம்மளும் என்ன பண்ணணும், நம்மளும் அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சு நம்ம அடையணும். அதுதான் உண்மையான பயன் மனித வாழ்க்கைக்கு. அப்ப அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதையை படிக்கிறதன் மூலியமா நம்மளால கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் இது ராஜ வித்யா ராஜகுக்கிய யோகம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதுல பாத்தீங்கன்னா பக்தி எப்படி பண்றதுன்றத நம்ம நேத்திக்கெல்லாம் நிறைய பார்த்துட்டு இருந்தோம். சோ நேத்திக்கு நம்ம மகாத்மாக்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களோட நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா. 9.13 அதுல என்ன பார்த்தோம், பிரித்தாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பரிபூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர். மகாத்மாக்கள் எப்படி இருப்பாங்க, பகவான் தான் எல்லாமே அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தெய்வீக தொண்டு புரியறதுலதான் அவங்களோட முழு வாழ்க்கையை அவங்க அர்ப்பணிச்சிருப்பாங்க. சரிங்களா. அதுக்கு அவங்களோட நேச்சர் எப்படி இருக்கும், எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதுதான் நேச்சர் ஆஃப் மகாத்மாஸ். மகாத்மாஸ்னா யாரு, முழுக்க முழுக்க தன்னோட வாழ்க்கைய பக்திக்கு டிவோஷனல் சர்வீஸ்க்கு அர்ப்பணிக்கிறவங்க. உடனே பக்திக்கு அர்ப்பணிக்கிறவங்கன்னா குடும்ப வாழ்க்கையெல்லாம் இல்லையா அவங்களுக்குன்னா கண்டிப்பா இருக்கு. பிரிஸ்கிரைப் டியூட்டியை பண்ணிக்கிட்டே அவங்க பக்தி தொண்டுல முழுமையா அவங்கள ஈடுபடுத்திப்பாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு என்ன கண்டிப்பா கிடைக்கும், நம்மளுக்கு மோட்சம் கிடைக்கும். பகவானோட நம்ம நெருங்கின சம்பந்தத்துல இருக்கலாம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்புறம் 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பார்த்தோம். அது ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், வந்தனம், அர்ச்சனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம். ஏன்னா எக்ஸாம்பிள் வச்சு நம்ம அதை ஃபாலோ பண்ணும்போது நம்மளால ஈஸியா ஃபாலோ பண்ண முடியும். அதுலயும் நான் ஒரு சின்ன இது தப்பா சொல்லிட்டேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது அர்ச்சனத்துக்கு பிருத்து மகாராஜ், வந்தனத்துக்கு இவங்க அக்ரூரர். சரிங்களா. அது ஒண்ணு மட்டும் பாத்துக்கணும். இன்னைக்கு நம்ம சாப்டர் 9.18 ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 9.18 and 9.19. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा. गतिर्भर्ता प्रभु साक्षी निवास शरणं सुहृत् प्रभव प्रलयतानन् निदानं बीजमव्ययम् तपाम्यहमहं वर्षं निगृह्णां युत्सुजामि च अमृतं चैव मृत्युश्च सदसच्चाहम् अर्जुन. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நானே இலக்கு, காண்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்க மற்றும் மிக நெருங்கிய நண்பன், அடையக்கூடியவன் அப்படின்னு இருக்கும். மிக நெருங்கிய நண்பன், நானே படைப்பு, அழிவு எல்லாவற்றிற்கும் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான
விதையும் ஆவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்களா? இதுல என்ன நம்ம அப்படி பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் டெஸ்டினேஷனே பகவான் தான். ஏன்னா பகவான்ல இருந்து தான் என்ன கிடைக்குது நம்மளுக்கு? இந்த பகவான் தான் சோர்சஸ் ஆஃப் ஆல் அப்படின்றத நம்ம பார்த்தோம். 8th சாப்டர்லயே ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டையும் மெட்டீரியல் வேர்ல்டையும் பகவான் தான் உருவாக்குனாங்க. அந்த மெட்டீரியல் வேர்ல்டுன்றது அவங்களோட ஒரு பிராக்மெண்ட் பார்ட் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எப்போ வந்து காரணோதய கஷாய விஷ்ணு வந்து எல்லாத்தையும் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் எல்லாம் எப்படி படைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பா பகவான் தான் எல்லாத்துக்கும் தலைவன், காப்பவன். எல்லாமே இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே சூரியன்ல இருந்து எல்லாமே விண்ட்ல இருந்து எல்லாம் அதோட நேச்சர், பூமி சுத்துறதுல இருந்து எல்லாம் அதோட நேச்சர் கரெக்டா செய்யுது அப்படின்னா அதெல்லாம் யாரு வந்துட்டு கரெக்டா அதெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் பகவானோட கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறதுனால தான் அதுல எந்த தப்புமே ஏற்படுறது இல்ல. அப்போ எல்லாத்துக்கும் காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், இந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மிக நெருங்கிய நண்பன், இதுவும் ரொம்ப முக்கியம். பரமாத்மா இஸ் அவர் எட்டர்னல் ஃப்ரெண்ட், எப்பயுமே நம்ம கூடவே இருக்கிறவங்க, நம்ம நன்மைக்காகவே இருக்கிறவங்க அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அப்பதான் அவங்க மேல நம்மளுக்கு பக்தியே வரும் இல்லைங்களா? நம்ம கூடவே இருக்காங்கன்றத நம்ம ஃபர்ஸ்ட் நம்பணும். அதுக்கப்புறம் அவங்க நம்மளுக்கு எப்பயுமே நன்மைகளே தான் செய்வாங்க. ஏன்னா டிவோஷனல் சர்வீஸ்ல இல்லாதவங்களுக்குமே எல்லாத்தையுமே கொடுக்கும்போது டிவோஷனல் சர்வீஸ் பண்றவங்களுக்கும் கண்டிப்பா எப்படி இருப்பாங்க? அவங்க காருண்யத்தோட தான் இருப்பாங்க. அதனால நெருங்கிய நண்பன். அப்போ அவங்களதான் படைப்பு, அழிவு எல்லாவற்றுக்கும் ஆதாரம். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா 18th இந்த இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோகங்கள் இதுக்கு முன்னாடியும் இந்த 7th சாப்டர்ல இருந்தது இல்லைங்களா? பகவானோட ஆப்புலன்சஸ், நான் நீரில் உள்ள சுவை, அப்புறம் வந்து நெருப்பில் உள்ள வெப்பம் அப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா? அந்த மாதிரி இதுலயும் கொஞ்சம் அவங்களோட ஆப்புலன்சஸ் சொல்லுவாங்க. இந்த ஆப்புலன்சஸ் நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத நான் 7th சாப்டர் அப்பயே சொல்லியிருக்கேன். ஒரு சிஇஓ ஆஃப் த கம்பெனி வந்து தன்னை சிஇஓன்னு சொல்லிக்கிறது உண்மையை சொல்றாங்க, அகங்காரத்தினால சொல்றது இல்லை இல்லைங்களா? அதே மாதிரி பகவான் தான் எல்லாத்துக்கும் காரணம், அதாவது எல்லாத்துக்கும் சோர்ஸ் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பகவான் தன்னை இதுல நான் வந்து நீரின் சுவையா இருக்கேன், நான் வந்து வெப்பத்தின் நெருப்பின் வெப்பமா இருக்கேன் அப்படின்னு சொல்றது வந்து அவங்க உண்மையை சொல்றாங்கன்ற அர்த்தத்துல நம்ம எடுத்துக்கும் போது பகவத்கீதையை நம்மளால ஈஸியா உள்வாங்கிக்க முடியும். அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன, எல்லாமே என்னுள் அடக்கம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதாவது என்னன்னா மரணத்தோட உருவம் நானுன்றாங்க. அப்புறம் வந்துட்டு வெப்பம், மழையை தர்றது, தடுக்கிறது எல்லாமே நான் அப்படின்றத இங்க மறுபடியும் அவங்க சொல்றாங்க. ஜட உலகமும் அவங்கள்ட்ட இருந்து வந்ததுதான் அப்படின்றதெல்லாம் இங்க நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் 9.20 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, லோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். ஸ்வர்கலோகம்ன்றது என்னது? இந்திரன்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா? நம்ம மேல ஹையர் பிளானட்டரி சிஸ்டம்ல, அப்பர் பிளானட்டரி சிஸ்டம்ல அதை வந்து அடையணும் அப்படின்றவங்க என்ன பண்ணுவாங்க? என்ன மாதிரி கர்மங்கள் அவங்க செய்வாங்க? ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் செய்வாங்க இல்லைங்களா? எதையாவது ஒரு யாகங்கள், யஜ்ஞங்கள் செய்வாங்க. அதை ஒரு எதிர்பார்ப்போட செய்வாங்க. எனக்கு இது கிடைக்கணும், அது கிடைக்கணும்ன்றதுக்கு ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து செய்வாங்க. அப்போ சொர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று அதற்கான மந்திரங்கள்லாம் சொல்லி சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாப விளைவுகளில் இருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர் அப்படின்றத பாக்குறோம். இப்போ யார் ஒருத்தவங்க நிறைய யாகங்கள், யஜ்ஞங்கள்லாம் செஞ்சு பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்களோ அவங்களாம் எங்க போறாங்க? அவங்களாம் ஸ்வர்க்கத்துக்கு போறாங்க. அவங்களுக்கு அந்த பாபங்கள் இருக்காது. பாபங்கள் இல்லாம இருந்தாதான் சொர்க்கத்துக்கு போக முடியும். பாபங்கள்லாம் இருந்தது, இம்பயஸ் ஆக்டிவிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பா லோவர் பிளானட்டரி சிஸ்டம் தான் போவாங்க. எதனால அவங்களுக்கு பாபங்கள் இல்லைன்னா வேதங்கள்லாம் பயின்று மந்திரங்கள்லாம் உச்சாரணம் பண்றாங்க இல்லைங்களா? அதெல்லாம யார மறைமுகமா போய் சேர்றது? அதாவது பகவான் விஷ்ணுவை தான் சேருது. ஏன்னா அவங்க தேவர்களே வழிபட்டாலும் ஓம் அப்படின்ற சொல்லிதான் ஒவ்வொரு மந்திரத்தையும் அவங்க சொல்லுவாங்க. ஓம்ன்றது யாரு குறிக்குது? பகவான் விஷ்ணுவை குறிக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். பிரணவம் நான் அப்படின்றதையும் பகவான் வந்து 7th சாப்டர்ல சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அதோட அர்த்தங்கள்ல நீங்க லெவல்ஸ் அதிகமா போக போக உங்களுக்கு நிறைய விளக்கமா சொல்லி கொடுப்பாங்க. ஓமோட அர்த்தம் என்ன அதெல்லாமும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த மாதிரி எல்லாத்தையுமே மறைமுகமா தேவர்களை வழிபட்டாலும், ஏன்னா தேவர்களே உருவாக்குனது யாரு? பகவான் தான். பிரம்மா உருவாக்கி பிரம்மா மறுபடியும் தேவர்களை உருவாக்குறாங்க. அப்ப தேவர்களை வழிபட்டாலும் மறைமுகமா நம்ம யாருக்குதான் செய்யறோம்? அது பகவானுக்கு தான் செய்யறோம் அப்படின்றது இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால இவங்க பாவ விலைகளின் தூய்மை அடைந்து
புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர் அப்படின்றத பாக்குறோம். சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலன் இன்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினை அடைகின்றனர் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். என்ன அப்படின்னா, அதான் நான் ஏற்கனவே ஒரு சாப்டர்ல சொல்லியிருந்தேன். அதாவது இந்த பூமியில மட்டும்தான் கர்மங்கள், நம்ம வந்து செயல்கள் செய்வோம், சரிங்களா? ஸ்வர்க்கத்துல வந்து நம்ம செஞ்ச புண்ணியங்களுக்கான சந்தோஷங்கள் அனுபவிப்போம். அதே கீழே வந்து நரகத்துல நம்ம செய்த பாபங்களுக்கான கஷ்டங்கள் அனுபவிப்போம். இங்க மட்டும்தான் செயல்கள். அப்ப நம்ம இங்க வேலை செய்யறோம், நிறைய சம்பாதிக்கிறோம், டூருக்கு போறோம், நல்லா என்ஜாய் பண்றோம். பணம் தீர்ந்து போனதும் நம்ம திரும்பி எங்க வருவோம்? திரும்பி நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம மறுபடியும் சம்பாதிக்கிறோம் இல்லைங்களா? இதே மாதிரி சிஸ்டம் தான். இங்க நிறைய நம்ம வந்து புண்ணிய காரியங்கள்லாம் செய்வோம், நல்ல சொர்க்கத்துல போய் சுகங்கள்லாம் அனுபவிச்சிடுறோம். அனுபவிச்சதுக்கு அப்புறம் அந்த புண்ணிய பலன்கள், இப்போ ஒரு யாகம் செஞ்சா அதோட பலன் கொஞ்ச நாளைக்கு இருக்கும் இல்லைங்களா? அந்த பலன்கள் தீர்ந்ததும் என்ன ஆகுது? மறுபடியும் இந்த ஜட உலகத்திற்கு நம்ம வரோம். வந்ததுக்கு அப்புறம் இவ்வாறு புலன் இன்பத்திற்காக வேத தர்மத்தை, சொர்க்கத்துக்கு போகணும்னு எதுக்காக ஆசைப்படுவாங்க? அவங்க செஞ்ச இன்னும் நல்லா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஆசைப்படுவாங்க இல்லைங்களா? இந்த காரியங்கள் செஞ்சா நம்மளுக்கு இந்த சந்தோஷங்கள் கிடைக்கும்ன்ற மாதிரி. அப்போ அந்த புலன் இன்பத்திற்காக அவங்க வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினை அடைகின்றனர். அதனால அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் இந்த பூமிக்கு வந்து மறுபடியும் கர்மங்களை செய்வாங்க. அப்ப இந்த பர்த் டெத் அப்படின்றது திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். நல்லா வந்துட்டு யாகங்கள் யஜ்ஞங்கள் புண்ணிய கர்மங்கள், அதை நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவாங்க, திருப்பி இங்கேயே வந்துருவாங்க, மறுபடியும் வந்து புண்ணிய கர்மங்கள் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களோட நிலையா இருக்குமே தவிர இதுல இருந்து அவங்க வெளியில வருவாங்களன்னா கண்டிப்பா முடியாது. பகவான் கிட்ட போனா மட்டும்தான் நித்தியமா நம்ம இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள்ல இருந்து நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.22 अनन्याश्चिन्तयन्तो माम् ये जना पर्युपासते तेषां नित्याभियुक्तानां योगक्षेमं वहाम्यहम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு, இதுதான் ரொம்ப முக்கியம், பகவானோட ரூபத்தை மனதுல நிறுத்திக்கணும். இந்த மாதிரி ஒரு ரூபம் இல்லைன்னா கிருஷ்ணாவோட ரூபம் நம்ம மனசுல நினைச்சிட்டு ஏதோ ஒண்ணு திங்க் பண்றதை விட பாதத்திலேருந்து பகவான் என்ன பண்ணணும், நம்ம அப்படியே அவங்கள நம்ம தியானம் பண்ணணும். அவங்களோட சங்கு சக்கர கதாபத்மம் அந்த இதெல்லாம் வச்சு நம்ம வந்து தியானம் பண்ண ஏதோ ஒண்ணு நினைச்சு நம்ம வந்து மனசை போட்டு அழைக்க பகவானோட உருவத்தை நம்ம தியானம் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு கலங்கமற்ற பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ, யார் ஒருத்தவங்க டிவோஷனல் சர்வீஸ் தியானம் பகவான மனசுல தியானம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு தேவையான அவங்களுக்கு நம்ம ஆச்சாரியர்கள் சொன்ன வழிக்கு டிவோஷனல் சர்வீஸ நித்தியமா ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுக்காம, அது கூட நான் சொல்லுவேன், நம்ம மூச்சு விடுற மாதிரி நம்மளோட டிவோஷனல் சர்வீஸ் நம்ம வாழ்க்கையில பிணைஞ்சிருக்கணும். என்னைக்குமே நம்ம வந்து மூச்சு விடுறத எனக்கு இன்னைக்கு ஒரு ரொம்ப அதிகமான வேலையா இருக்குன்னு விட மாட்டோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஹார்ட் எனக்கு அது இல்ல இன்னைக்கு நான் ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், பிறந்ததுல இருந்து நான் பீட் பண்ணிட்டே இருக்கேன் அப்படின்னு இல்ல. அது பாட்டுக்கு அது பகவான் படைச்ச எல்லாமே அது வேலையா ஆட்டோமேட்டிக்கா செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஆனா நம்ம மட்டும்தான் என்ன பண்ணிடுவோம், கொஞ்சம் லேசினஸ்ல வந்துருவோம். அப்போ டிவோஷனல் சர்வீஸ் எப்படி பண்ணணும், நித்தியமா பண்ணிட்டே இருக்கணும். தினமும் எப்படி சூரியன் வருதோ அந்த மாதிரி நம்ம நித்தியமா அந்த டிவோஷனல் சர்வீஸ பண்ணணும். அந்த மாதிரி பண்றவங்க அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் அருள் பாலிக்கின்றேன் அப்படின்றது இங்க பகவானே சொல்லிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தோம்னா என்னது, உடனே 1 crore rupees எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நினைப்போம்னா அப்படி கிடையாது. என்ன வேண்டியது, டிவோஷனல் சர்வீஸ்ல அவங்க இன்னும் நல்ல ப்ராக்ரஸ் ஆகிறதுக்கான எல்லா விஷயங்களையும் அவங்களுக்கு வாழ்க்கையில செஞ்சு கொடுப்பாங்க. கிருஷ்ண பக்தியில மட்டும் நான் கிருஷ்ண பக்தி பண்ணேன், மெட்டீரியல்ல நான் இந்த என்ஜாய்மெண்டோட இருக்கேன், நம்மளுக்கு கண்டிப்பா செய்வாங்க. ஒரு அப்பா தன்னோட பிள்ளைக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் செய்யற மாதிரி பகவான் கண்டிப்பா செய்வாங்க. ஆனா நம்மளோட விஷயங்கள் எதுல இருக்கணும், கவனம் முழுக்க டிவோஷனல் சர்வீஸ் நம்ம எப்படி ப்ராக்ரஸ் ஆகணும்ன்றதுதான் இருக்கணும். அப்போ அவங்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆக வேண்டிய எல்லா ஞானங்கள் அஞ்ஞானங்கள்லாம் விளக்கி ஞானங்களை கொடுத்து அதுக்கான எல்லா விஷயங்களையும் பகவான் கொடுப்பாங்க. அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் அருள் பாலிக்கின்றேன் அப்படின்றதையும் இங்க பாக்குறோம். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதையும் வந்து என்ன பண்றாங்க, பகவான் நம்மளுக்கு ப்ரொடெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ யார் ஒருத்தவங்க நித்தியமா தியானம் பண்ணி பக்தி பண்றாங்களோ
அவங்களுக்கு வேண்டியதை கொடுத்தும் இருப்பவற்றை காத்தும் பகவான் நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.23. हरे कृष्णा। येऽप्यन्य देवता भक्ता यजन्ते सद्दयान्विताः तेऽपि मामेव कौन्तेय यजन्त्य विधिपूर्वकम्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். வேற யாரு எந்த தேவர்களை நம்ம வழிபட்டாலும், இப்ப பாத்தீங்கன்னா 33 கோடி தேவர்கள் இருக்காங்க. நம்ம வந்து எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமா? எல்லாருமே நம்மளுக்கு ஏதோ ஒரு அனுகிரகம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சூரியனா இருக்கட்டும், சந்திரனா இருக்கட்டும். நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரு 20, 25 அவ்வளவு தேவர்கள் தெரிஞ்சாலே பெரிய விஷயம். ஆனா அதையும் தாண்டி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே நம்மளுக்கு என்னது இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல வாழறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு துணையா இருக்காங்க. அவங்க எல்லாரையும் நம்மளால சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமா? அப்ப யாரையோ ஒருத்தவங்க நம்ம என்ன பண்ணிடுறோம், விட்டுடுறோம் இல்லைங்களா? ஒருத்தவங்க இல்ல, ஒரு சிலவங்க தான் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணறோம்னு நம்மளால சொல்ல முடியும் இதுல. அப்போ நம்ம என்ன பண்ணணும், பகவான் கிருஷ்ணரை வந்து நம்ம வந்து வழிபடும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா அவங்கதான் சோர்ஸ் எல்லாத்துக்கும். ஒரு மரத்துக்கு வேர் மாதிரி அவங்க. ஒரு மரத்துக்கு வேர் வந்து முக்கியம் இல்லைங்களா? தண்ணி நம்ம வேர்ல ஊத்துனாலே அது மரம் முழுக்க செழுமையா இருக்கும். அதே மாதிரி பகவான் கிருஷ்ணருக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்கா எல்லா தேவர்களுக்கும் சென்றடைஞ்சிடும் அப்படின்றது ஒரு தாத்பரியம் இருக்கு. அப்ப இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். ஏன்னா எல்லாரையும் எல்லாருக்கும் சோர்ஸ் யாரு? பகவான் தான். அப்ப குந்தியின் மகனே, ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். இன்டைரக்டா பண்றது, டைரக்டா பண்ணாம பகவானே நம்ம இன்டைரக்டா நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ற மாதிரி அர்த்தமாகும் அப்படின்றத அந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.25. 25. हरे कृष्णा। यान्ति देवव्रता देवान् पितॄनन्यान्ति पितृव्रताः भूतानि यान्ति भूतेज्या यान्ति मद्याजिनोऽपि माम्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பார்கள். முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வர். பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பர். மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடனே வாழ்வர் அப்படின்றத பகவான் இங்க தெளிவா சொல்லிட்டாங்க. யார் ஒருத்தவங்க தேவர்களை வழிபடுறோமோ அவங்க தேவர்கள் லோகத்துக்கு போயிடுவோம். அதாவது எந்தெந்த தேவர்களை பிரதானமா வச்சு வழிபடுறாங்களோ அந்தந்த தேவர்களுக்குன்னு ஒரு லோகம் இருக்கும் இல்லைங்களா? அங்க அவங்க இருப்பாங்க. அதே முன்னோர்களை வழிபடுறாங்க, ஆன்செஸ்டர்ஸ் வழிபடுறாங்கன்னா முன்னோர்கள் எங்க இருப்பாங்கன்னா இந்த கீழே 14th பிளானட்டரி சிஸ்டத்துல கீழே உள்ள ஒரு லோகம் வந்து பித்ருலோகம் இருக்கும், அங்க போயிடுவாங்க. பூதங்களை வழிபடுவர்களோ பூதங்களுக்கு இடையே பிறப்பர் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடனே வாழ்வர். யாருக்கெல்லாம் கிருஷ்ணலோகத்துக்கு போகணும், கோலோகம் வைகுண்டம் போகணுமோ அவங்க பகவானை வழிபட்டு அவங்க அங்க போயிடலாம். வைகுண்டம் அப்படின்னா என்ன, நோ ஆன்சைட்டி அப்படின்றது அர்த்தம். அங்க வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பு, இது வேணும் அது வேணும் ஆங்கரிங் எல்லாம் இருக்காது. ஏன்னா அங்க எல்லாமே நித்தியமா இருக்கும். எல்லாமே ரொம்பவே என்னது நம்மளுக்கு தேவைக்கு அதிகமாவே இருக்கும். அப்ப அந்த இடத்துல நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் ஆன்சைட்டி நம்மளுக்கு இருக்காது. அதனால வைகுண்டம்ன்றது நோ ஆன்சைட்டி. அப்ப அந்த மாதிரி ஒரு இடத்துலதான் நம்ம கண்டிப்பா சூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ பகவானை வழிபட்டா எங்க போவோம் நம்ம எல்லாரும்? பகவானோட லோகமான வைகுண்டம் கோலோகம் நம்ம போவோம். அது என்ன மாதிரி இடம்ன்றதுதான் நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு பார்த்தப்ப நம்ம பார்த்தோம். அது வந்து நோ ஆன்சைட்டி. வைகுண்டத்தோட மீனிங் வந்து நோ ஆன்சைட்டி அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.26. हरे कृष्णा। पत्रं पुष्पं फलं तोयं यो मे भक्त्या प्रयच्छति तदहं भक्त्युपहृतम् अश्नामि प्रयतात्मनः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஓர் இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். பகவானுக்கு என்ன தரணும் அப்படின்றாங்க இங்க பகவானே சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு ஹியூமன் லைஃப்கான கிரைட்டீரியா, ஃபுட்டோட கிரைட்டீரியாவை இங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா அது ஃபுல்லா வெஜிடேரியன். அதுக்கப்புறம் இலையோ பூவோ பழமோ நீரோ, அதாவது
தோயம்னா தீர்த்தம். இதுல ஏதாவது ஒண்ணு இல்லைன்னா எல்லாமே. இதை வந்து ஆனா எப்படி கொடுக்கணும்? அன்புடனும் பக்தியுடனும் கொடுக்கணும். ஏதோ நான் பாட்டுக்கு சும்மா சாமிகிட்ட போய் இப்படி ஒரு ஒரு பூ அப்படி வச்சுட்டு அப்படி ஒரு பழத்தை வச்சுட்டு ஒரு ஆரத்தி காமிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு இல்லாம அன்போடையும் பக்தியோடையும் ஒரு குழந்தைக்கு அம்மா கொடுக்கும்போது, ஹஸ்பண்டுக்கு பரிமாறும் போது சாப்பாடு அப்படிலாம் இருக்கும்போது எப்படி கொடுப்பாங்க? கேர்ஃபுல்லா கொடுப்பாங்களே, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு அளவா சாப்பிட்டாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி அன்பும் பக்தியும் இருக்கணும். ஏதோ கடமையேன்னு செய்யாம அத நிஜமாலுமே பகவானுக்கு படைக்கிறோம் அப்படின்னு. இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இவங்களோடது சொல்லலாம். ராமாயணத்துல இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து அவங்க வந்து இது ஃப்ரூட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்து முனிவர் வந்து சொல்லுவாங்க. சபரி மாதா, தேங்க்யூ மாதா. சபரி மாதா அவங்க வந்து அவங்களோட குரு சொல்லியிருப்பாங்க, ராமர் வந்து உன்னோட குடிலுக்கு வருவாங்க அப்படின்றத வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட குரு சொல்லுவாங்க. உடனே வந்து இவங்களும் உடனே ரொம்ப ராமர் வருவாங்கன்னு சொல்லிட்டு தினமும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ராமர் வீட்டுக்கு வந்தா தினமும் அதாவது எப்படி அதாவது ரெட் கார்பெட் போட்டு அதாவது பூவாலேயே எல்லாம் வாசல்ல இருந்து டெக்கரேட் பண்ணி அவங்களோட குடியில அவ்வளவு சுத்தமா கிளீன் பண்ணி இன்னைக்கு ராமர் வந்து எப்படிலாம் இது பண்ணணுமோ ரிசீவ் பண்ணுமோ அந்த அளவுக்கு தினமுமே அவங்க வந்து செஞ்சுட்டே இருந்தாங்களாம். அப்போ பழங்கள்லாம் பறிச்சு வச்சிருப்பாங்களாம். அந்த பழங்கள்லாம் என்னன்னா டேஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்களா. ஏன்னா ராமர் வந்து ஒரு பழத்தை கூட கசப்பாவோ புளிப்பாவோ சாப்பிடாம எல்லாமே இனிமையான பழமா சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ரியலைசேஷன்ல எல்லாத்தையும் எடுத்து வச்சிருப்பாங்க. இது மாதிரி ஒரு நாள் 2 நாள் இல்ல, வருஷக்கணக்கா தினம் இதேதான். காலையில ஏஞ்சதுல இருந்து உடனே ராமர் இன்னைக்கு நம்ம குடிலுக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு பழங்களையும் அதே மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்து எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி வருஷக்கணக்கா குரு சொன்னாங்க கண்டிப்பா நடக்கும். அப்புறம் ராமருக்காக ஏதோ ஒரு நாள் 2 நாள் அப்படி இல்லாம அப்ப என்ன ஸ்திரமான டிவோஷனல் சர்வீஸ், அப்ப அவங்களுக்கு வந்து எவ்வளவு அந்த ஆசை இருக்கும், பகவான் மேல பக்தி இருந்தா அந்த மாதிரி தினமும் வருஷக்கணக்கா பண்ணிருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி பகவானுக்காக எல்லாத்தையும் வந்து தினம் செஞ்சாங்க. அப்படிப்பட்ட இடத்துக்கு ராமர் போகாம இருப்பாங்களா, பகவான் வந்து போனாங்க. போன அன்னைக்கு அந்த பழத்தை எடுத்து ராமர் சாப்பிடும்போது லட்சுமணர் கேட்டாங்களாம், அவங்க வந்து சாப்பிட்டு வச்சிருக்காங்க, அதை நீங்க சாப்பிடுறீங்களா அப்படின்னு. உடனே அதுல வந்து என்ன இருக்கு? பக்தி இருக்கு, அதுதான் வந்து பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மணனுக்கு வந்து ராமர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்து வைக்கணும்னு சொல்லல, அந்த மூட் ஆஃப் பக்தி தினம் வருவாங்கன்னு ஒரு நாளும். அப்ப அந்த நம்பிக்கை, அதுதான் அன்பும் நம்பிக்கையும். அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க இல்லைங்களா. அதனால நம்மளும் என்ன பண்ணணும், தினமும் பகவானுக்கு நம்ம வீட்டுல நித்தியமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி உணர்ந்துட்டு அன்போடையும் பக்தியோடையும் நம்ம கண்டிப்பா துளசி இலை பூவோ இல்லைன்னா பழமோ தீர்த்தமோ நம்ம வச்சு சாமிக்கு ஆராதனை பண்ணணும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதே மாதிரிதான் சுதாமா ஸ்டோரியும் வரும். சுதாமா வந்து அவள் எடுத்துட்டு போவாங்க, அந்த அவளை கொடுக்கறதுக்கு ரொம்பவே சங்கோச்சப்படுவாங்க 2 விஷயத்துக்காக. ஒண்ணு, பெரிய ராஜா நண்பனை பார்க்க போறோம், கொஞ்சமா அவள் எடுத்துட்டு போறோமேன்னு ஒரு சங்கோஜம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அத ஃப்ரெண்ட்ஷிப்காக அதை கொடுத்துட்டு ஏதோ ஒண்ணு வாங்க போறோமே, ஏன்னா செல்வத்தை வேண்டிதான் அவங்க வந்து போய் பார்ப்பாங்க இல்லைங்களா. அதுக்காக நட்பை வந்து நம்ம வந்து கொஞ்சம் தாழ்ந்து நம்ம இது பண்ண போறோமே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துல போவாங்க. ஆனா பகவான் அதையுமே என்ன பண்ணுவாங்க, ஏன்னா சுதாமா கடைசி வரைக்கும் என்ன சொல்ல மாட்டாங்க, எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா பகவான் தான் வேணும் அப்படின்ற இருக்கிறவங்க பகவான்கிட்ட எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி அந்த அவளையும் கொடுக்கறதுக்கு ரொம்ப சங்கோச்சப்பட்டு இருப்பாங்க. ஆனா பகவான் என்ன பண்ணுவாங்க, அன்போடு எடுத்துட்டு வந்ததுனால அதையும் எடுத்து சாப்பிட்டு அவங்களுக்கு என்ன விருப்பப்பட்டு வந்தாங்களோ அதையும் அவங்களுக்கு என்ன பண்றாங்க, பரிபூர்ணமா கொடுக்குறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம என்ன ஒரு விஷயம் நம்ம செஞ்சாலும் பகவானுக்கு அந்த அன்பும் பக்தியும் அதுல இருக்கணும். அது 2ம் இருந்து நம்ம இதெல்லாம் செஞ்சோம்னா அதுல அர்த்தம் உண்டு. அது 2ம் இல்லாம வெறும்னு சும்மா ஏதோ பேருக்கு செஞ்சோம் அப்படின்னா அதுல வந்து அவ்வளோ நன்மைகள் கிடையாது. அவ்வளவு நல்ல விஷயம். நம்மளுக்கே யாராவது ஒருத்தவங்க கடமையேன்னு ஏதோ ஒரு வேலையை செஞ்சா நம்மளுக்கே ஒரு மாதிரி மனசு வந்து வருத்தமா இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி இல்லாம அன்போடும் பக்தியோடும் நம்ம ஒரு நாளும் பகவானை ஆராதனை பண்ணணும் அப்படின்னு. அதனாலதான் இந்த மாதிரி கதைகள்லாம் கேட்கும்போது நம்மளுக்கும் தெரிய வரும், ஓ நம்ம இந்த மாதிரி செய்யணும் அப்படின்ட்டு. பியூர் டிவோட்டிஸோட ஃபுட் ஸ்டெப்ஸ் நம்ம இன்னைக்கும் ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி 9.2. ஹரே கிருஷ்ணா. யத் கரோஷி யத் ஸ்நாசி யத் ஜுஹோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதர்ப்பணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ,
அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. இதுதான் நம்ம செய்ய வேண்டியது. என்ன செஞ்சாலும் சரி. ஆனா அதுக்காக பாவம் செஞ்சுட்டு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண முடியாது நம்மளால. ஏன்னா டிவோட்டினாலே என்னது? அங்க பேட் ஹேபிட்ஸ் இருக்கவே வாய்ப்பில்ல. பகவான் கிருஷ்ண பக்தியில மட்டும் வெளிப்புறமும் சரி, அகமும் சரி கிளீனா இருக்கணும் உங்களுக்கு. பியூரா இருக்கணும். அதனால நீ என்ன செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதெல்லாம் நம்ம சாப்பிடுறோமோ, அது நம்ம 3rd சாப்டர்ல நம்ம பார்த்தாச்சு. எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, தானங்கள்லாம் நம்ம செய்றோம் இல்லைங்களா? அத கூட பகவானோட பேர்ல நம்ம பண்ணணும். எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ, தவங்கள்னும் போது பயஸ் ஆக்டிவிட்டீஸ் நம்ம சாண்டிங் பண்றோம் இல்லைங்களா? தினமும். அதெல்லாம் கூட நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்காக நம்ம பண்ணணும். அப்போதான் நம்மளுக்கு என்ன வராது? கர்மிக் ஆக்டிவிட்டீஸ் வராது. ஒரு பியூர் டிவோட்டி இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி 9.29. हरे कृष्णा समोहं सर्वभूतेषु न मे द्वेष्योऽस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु चाप्यहम् हरे कृष्णा ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. இது இந்த சாப்டர் ஸ்டார்டிங்ல என்ன சொன்னாங்க அர்ஜுனர் கிட்ட? என்னிடம் பொறாமை கொள்ளாத என்கிட்ட பொறாமை இல்லாதவன் அர்ஜுனா நீ அப்படின்றத சொன்னாங்க இல்லைங்களா? அப்ப பகவானுக்கு பிடிக்காத விஷயம் பொறாமை அப்படின்றது சுத்தமா பிடிக்காது. அதே மாதிரி பகவான் இங்க என்ன சொல்றாங்க? நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. அதான் என்னது? எல்லாருக்கிட்டையும் பகவான் ஒரே மாதிரிதான் இருப்பாங்க. நான் அனைவருக்கும் சமமானவன். யார் டிவோஷனல் பண்ணாலும் சரி, பண்ணலனாலும் சரி. ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனக்கு நண்பன். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாகி இருக்கிறேன் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. அப்ப யாருக்கு ரொம்ப க்ளோஸா இருக்காங்க? எல்லாருக்கும் ஈக்குவலா தான் இருப்பாங்க பகவான். ஆனா யாருக்கு வந்துட்டு அதாவது கிருஷ்ணரை நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்னா பக்தி ஒன்னின் மூலியமா தான் வச்சுக்க முடியும். யசோதாமாவே அதுக்கு நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். அவங்க என்ன பண்ணாங்க? பகவானையே கட்டினாங்க இல்லைங்களா? உரல்ல வச்சு கட்டினாங்க. எல்லாத்துக்கும் சர்வ காரணம் அப்படிப்பட்ட பகவானையே என்ன பண்ணாங்க? உரல்ல வச்சு கட்டினாங்க. அப்ப கட்டும்போது 2 இன்ச் அவங்களுக்கு குறைஞ்சுக்கிட்டே இருந்தது ரோப்பு. உடனே என்ன இது தாத்பரியம் புரியலையே அப்படின்னும் போது அந்த தாத்பரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நம்மளோட எண்டீவர், நம்மளோட முயற்சி அதுதான் 1 இன்ச்சு. அதுதான் யசோதாமா என்ன பண்ணாங்க? முழுக்க முழுக்க பகவான் எப்படியாவது அன்புல கட்டிடணும். அந்த முழு முயற்சியோட கட்டின அந்த பிரயத்தனம் வந்ததுங்களா அது. இன்னொன்னு பகவானோட மெர்சி. சரி அம்மா நமக்காக நம்ம கட்டணுன்றதுக்காக இவ்வளவு தூரம் நம்மளுக்கு பிரயத்தனம் பண்ணாங்களே, சரி நம்மள கட்டிட்டு போகட்டும் அப்படின்னு பகவானோட மெர்சி. இந்த 2ம் கலந்தது. அதேதான் நம்மளுக்கும். நம்மளோட பக்தி எந்த அளவுக்கு இருக்கோ, அதுல மும்மரமா நம்ம இருக்கோம், சின்சியரா இருக்கோம் அப்படின்னா பகவானோட அனுகிரகம் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிவோட்டிஸோட நிறைய ஸ்டோரிஸ் கேட்டீங்கன்னா பகவான் பக்தவத்சலனா எப்படி இருக்காங்கன்றத நம்ம நிறைய பார்க்கலாம். இவ்வளவு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் என்ன பண்றாங்க? அர்ஜுனருக்கு கீழே உட்காந்து தேர் ஓட்டுறாங்க. அவங்களுக்கு தேர் ஓட்டுறாங்க. எந்த இடத்துலயாவது ஓனர் கார் ஓட்டிட்டு பின்னாடி டிரைவர் உட்கார வச்சுட்டு போவாங்களா? கிடையாது இல்லைங்களா? சர்வெண்ட் அந்த மாதிரி கிடையாது. ஆனா பகவான் என்ன பண்றாங்க? அர்ஜுனரை அதுதான் அந்த பக்திக்கு அவங்க கொடுக்குற அந்த ஒரு இம்பார்ட்டன்ஸ். பக்திக்கு மட்டும்தான் பகவானை நம்ம கட்டுப்படுத்த முடியும். அப்போ அந்த மாதிரி அதுவும் அந்த தேர் ஓட்டும் போது ரொம்ப சத்தமா இருக்கும் அந்த வாரப்போ. அப்ப சொன்னாலாம் டைம் எடுத்துடும் காதலி விழாது. அதனால ரைட் பக்கம் போனா முட்டியால ரைட் பக்கம் பகவான் இடிப்பாங்களாம், லெஃப்ட் பக்கம் போனா முட்டியால பகவான் லெஃப்ட் பக்கமா இடிப்பாங்களாம். அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது பகவான் அதையும் அதுதான் பக்தனுக்கு கொடுக்கிற விசேஷமான இடம். அதாவது என்னன்னா அந்த உண்மையான பக்தியோட உள்ளவங்களுக்கு பகவான் என்ன பண்ணுவாங்க? அவ்வளவு தூரம் தன்னை சுதாமாவுக்கு அப்படித்தானே அவங்க என்ன பண்ணுவாங்க? அவ்வளவு தூரம் கருணை அவங்க கொடுப்பாங்க. அதுதான் இங்க நம்ம பாக்குறோம். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனக்கு நண்பன். அவன் என்னில் இருக்கின்றான், நானும் அவனுக்கு நண்பனாக இருக்கின்றேன் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். அதனால பக்தி தொண்டோட சாரம் என்னன்றதை நம்ம இந்த ஸ்லோகங்கள் மூலியமாவும் டிவோட்டிஸோட பாஸ்ட் டைம்ஸ் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளும் அதை கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி 9.30. हरे कृष्णा अपि चेत् दुराचारो भजते मामनन्यभाक् साधुरेव समन्तव्यस् सम्यगव्यवसितो हि सः. हरे कृष्णा.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறராது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே என்னது தமோ குணத்துலதான் இருந்திருப்போம் இல்லைங்களா? நம்ம கிட்ட எல்லாமே ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம் எல்லாமே கலந்திருக்கும். அதனால பக்தியில ஆரம்பத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில தவறுகள் செய்யதான் செய்வாங்க. அது வந்து இயல்புல வந்துரும். ஆனா அந்த மாதிரி பக்தியில தவறுகள் இருந்தாலும் அவங்க வந்து என்னது சாதுவாவே நம்ம அவங்கள ஏத்துக்கணும். ஏன்னா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் என்ன பண்ணிடுவாங்க அவங்க அந்த ஃபுட் ஸ்டெப்ஸ் குழந்தைங்க நடக்க பழகும் போது கீழே விழுவும் எழுந்திரிக்கும். ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆயிடுது நடக்க பழகிறது. அதே மாதிரி ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறராது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். பக்தி தொண்டில் அவங்க என்ன பண்றாங்க ப்ராக்ரஸ் ஆகணும்ன்ற அந்த ஒரு எண்ணத்துல இருக்காங்க இல்லைங்களா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும் அவங்க கிட்ட உள்ள அந்த தமோ குணங்கள்லாம் குறைஞ்சி சுத்த சத்துவ குணத்துக்கு அவங்களால வர முடியும். சோ இதையும் நம்ம இங்க பாக்குறோம். அதனால நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டோம், நம்ம பண்ணக்கூடாது தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணணும் அதை சரி பண்ணிட்டு நம்ம ப்ராக்ரஸ் ஆகணும் ஸ்பிரிச்சுவல்ல. சரிங்களா? அதுதான் இங்க பகவானும் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.31. ஹரே கிருஷ்ணா. क्षिप्रं भवति धर्मात्मा शश्वश्चान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्तः प्रणश्यति. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாக ஆகிவிடுகிறான், நித்தியமான அமைதியை அடைகின்றான். டிவோஷனல் சர்வீஸ்ல மட்டும்தான் நித்தியமான அமைதி. ஏன்னா மத்த மெட்டீரியல் விஷயத்துல அது நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுல தேடினாலும் நம்மளுக்கு அது கிடைக்காது. அதனால நித்தியமான அமைதி எதுல இருக்கு? பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுல தான் இருக்கு. குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக அப்படின்றத பகவான் இங்க சொல்லிட்டாங்க. அதாவது நம்ம சின்ன சின்ன தப்புக்கள் தெரியாம டிவோஷனல் சர்வீஸ்ல பண்ணிட்டாலுமே அது என்ன ஆயிடும் காலத்துல நம்மளுக்கு அது கண்டிப்பா சரியாயிடும். தெரியாம பண்ணாதான் அதை நம்ம கரெக்டா நோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. அப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்மளுக்கு டிவோஷனல் சர்வீஸ்ல கிடைக்குது. இதுதான் வித்யா ராஜகுக்யம், சுப்ரீம் நாலேஜ். நம்மளுக்கு இப்ப தெரிய வருது ஒரு டிவோட்டீஸ்க்கு என்னென்ன மாதிரியான ஏத்தங்கள் இருக்கு, பகவான் அவங்களுக்கு என்னென்ன மாதிரி அனுகிரகம் பண்றாங்க. எதிர்பார்த்து பண்றது கிடையாது. ஆனா ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் எதிர்பார்த்தே பண்ணா கூட அதுக்கப்புறம் அது நம்மளுக்கு பக்குவத்தை கொடுத்து பழகிடும். பகவானுக்கு அன்கண்டிஷனல் லவ் தான் நம்ம கொடுக்கணுன்றத நம்மளுக்கு கண்டிப்பா நம்மளுக்கு ப்ராக்ரஸ்ல வந்துடும். அப்போ இதுதான் பகவான் நம்மளுக்கு சொல்றாங்க, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். हरे कृष्ण माताजी. 9.32. हरे कृष्णा. मां हि पार्थ व्यपाश्रित्य येऽपि स्युपापयोनयः स्त्रियो वैश्यास्तथा शूद्रास्तेऽपि यान्ति परां गतिम्. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. பிதாவின் மகனே, பெண்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர் பரமகதியை அடைய முடியும். அதாவது என்னன்னா இவங்களுக்கு தான் டிவோஷனல் சர்வீஸ் இவங்க பண்ணக்கூடாது அப்படின்றது கிடையவே கிடையாது. மனிதனா பிறந்தாலே நம்மளுக்கு அந்த அங்கீகாரம் உண்டு. நம்ம டிவோஷனல் சர்வீஸ் கண்டிப்பா பண்ணலாம். அப்போ பெண்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாமே பக்தி பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன கிடைக்கும்ன்றாங்க? பரமகதி கிடைக்கும் அப்படின்றது. அதாவது என்னன்னா ஹியூமனா பிறந்து நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணா அதுவே வந்து என்னது நம்மளுக்கு பரமகதியை கொடுக்கும் அப்படின்றது. இதுல வந்து இவங்க பண்ணணும் இவங்க பண்ணக்கூடாது அப்படின்ற எந்த ஒரு பாரபட்சமும் கிடையாது அப்படின்றத அந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.34. मन्मना भव मद्भक्तो मद्याजी मां नमस्कुरु मामे वैश्यसि युक्तैवम् आत्मानं मत्परायणः. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे राजविद्या राजगुह्य योगो नाम नवमोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகத்துல இதுதான் வந்து லாஸ்ட் ஸ்லோகம். இது ரொம்பவே முக்கியமானது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி, இதுதான் 6th சாப்டர்ல நம்ம பாக்குறோம். மனதை வந்து என்ன பண்ணணும்? பகவானோட
எண்ணத்திலே நம்ம வச்சிருக்கணும். பகவானை சிந்திக்கிறதுலே நம்ம இடைவிடாம வச்சிருக்கணும். எனது பக்தனாகி எனக்கு வந்தனம் செய்து டிவோஷனல் சர்வீஸ் செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறு என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய் அப்படின்ற அக்னாலேஜ்மெண்ட்டை பகவான் இங்க நம்மளுக்கு இங்க கொடுத்துட்டாங்க. சரிங்களா? பகவானே சொன்ன ஒரு விஷயம், அப்புறம் என்ன செய்யணும்ன்றதையும் பக்தியில நம்மளுக்கு இங்க சொல்லியாச்சு. 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து மகாத்மாவோட நிலைமை என்ன, எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய நேச்சர்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அது வேற வேற தெய்வங்களை வழிபடுறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றதையும் பார்த்தோம். அசுர குணத்துல உள்ளவங்க என்ன ஆவாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அப்புறம் இப்ப பியூர் டிவோட்டி எப்படி இருக்கணும் அப்படின்றதை நம்ம இங்க பார்த்தோம். அதனாலதான் இந்த இது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு சிறந்த ரகசியம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? இது ரொம்பவே முக்கியமான ஸ்லோகம். இதோட விஷயங்களையும் நம்ம மனசுல நிலைநிறுத்திட்டு நம்ம லைஃப்ல ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. பஞ்சாகல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபயேவ ச பதிதானாம் பாவனேவ வைஷ்ணவேபோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவேந்திர கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.